வரும் பேரலையே சொல்கிறோம் கேள். எந்த நிலையிலும் எமக்கு மரணம் இல்லை. நெருப்பை காகிதமாக்கி மின்னலை விரல் நுனியில் தேக்கி மனித இருப்பை உயிரென உணர்த்திட எழுதி சொல், பேரலை எழுதச் சொல். எந்த நிலையிலும் நமக்கு மரணம் இல்லை. அள்ளிய மரணத்தை அமைதியாக சுவாசித்தான் நம் தோழர் ஒரு காலம். ஆர்ப்பரித்து அவன் வாழ்வனைத்து சமூக அநீதிக்கு எதிராய் குரல் கொடுக்கும் எழுத்துக்களின் சமகாலம். ஆதவன் தீச்சல்யா, ஓவியன் வெண்புரா, கவி உதயசங்கர் என எழுத்துக்களின் ஊர்வலம். உரையாடிய உறவாடிய நிலமாடிய, உரையாடிய உறவாடிய நிலமாடிய நம் தலைமுறைகளின் பொழுதுகளை களவாடிய உலகமய கருத்தை நெறித்து சொல்கிறோம். எந்த நிலையிலும் எமக்கு மரணம் இல்லை. மனம் இருக்கும், பதவியுடன் சுற்றமும் உடன் இருக்கும் என்ற போதும் தனித்திருக்கும் நவீன வாழ்வின் பிளவுண்ட நிலத்தில் அன்பெனும் விதையை எழுத்தாய் விதைத்து சொல்வோம். எந்த நிலையிலும் நமக்கு மரணம் இல்லை. தலைவியின் கால்களோ நீதிமன்ற படிகளில் ஏறும். பதவி சுகம் அனுபவிக்கும் அடிமைகளின் கால்களோ கோவில்களின் படிகளில் ஏறும். உழுதி படிந்த மக்களின் கால்களே நம் எழுத்துக்களாய் உயரும். எந்த நிலையிலும் நமக்கு மரணம் இல்லை. ஞாபக வளையங்கள் பின்னோக்கி மட்டுமல்ல முன்னோக்கியும் சுழலட்டும். சாம்பலாய் தகித்த பெண்மணி, சாணிப்பால் குடிக்க வைத்த நஞ்சை, படித்தறிந்தது கேட்டறிந்தது எம் தலைமுறை. திண்ணியத்தில் திங்க வைத்த மனம், தனலட்சுமியின் கண்களை குத்திய சாதி திமிரின் குச்சி, விரல் நசுக்கி தேக்க வைத்த நிதியடி நூலின் மெழுகு, தர்மபுரி கொட்டாம்பட்டியில் எரிந்த குட்டிசைகளின் மூங்கில் நெடும்பு, ரயிலை கிழித்து பிளந்த இளவரசனின் உடல். ஞாபக வளையங்கள் பின்னோக்கி மட்டுமல்ல முன்னோக்கியும் சுழலட்டும். மௌனம் உடைத்த எழுத்துக்களை வினாக்களாக்கி இவர்களிடம் நாம் கேட்போம். இந்துக்களின் மானம் காப்பவனை நின்று சொல்லலாம். மனம் தின்பாயா? விழியற்ற அந்த சிறுமியின் உணர்வை உன்னால் உணர முடியுமா? செருப்பின் மெழுகன உன்னால் கரைய முடியுமா? கோவில் கட்ட செங்கலை கலைஞராகே எம் குடிசை எழும்ப ஒரு மூஞ்சி வெட்ட முடியுமா உன்னால்? இளவரசரின் இளச்சூட்டு ரத்தம் இந்து ரத்தம் இல்லையா? சாதி திமிரில் நின்று உழைக்கும் உனக்கு மதம் ஒரு கேட்டா? பதில் சொல்லடா எமக்கு தீய மனுவின் பேரா? மனுவின் மனத்தை பிசைத்து சிலைகளை போல் சேர்த்து பசுவின் சாணம் மெழுகி நீ இருந்துங்க குணம் நாடி குன்றேறு. சமஸ்கிருதத்தில் இதத்தோடு ஆச்சாரியர்கள் எம்முக்கு